ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஹெல்த்தி ஃபுட் ஃபேக்ட்ரி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விக்கல் நிற்கிறதுக்கு என்ன பண்ணணும். ஸோ ஒரு சிலவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும். அடிக்கடி விக்கல் வரும், சாப்பிடும்போது விக்கல் வரும், தண்ணி குடிக்கும்போது விக்கல் வரும். ஸோ தண்ணி குடித்தாலும் ஒரு சிலவங்களுக்கு விக்கல் நிற்காது. ஸோ அதுக்கு என்ன வழி அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஹெல்த்தி ஃபுட் ஃபேக்ட்ரி சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். விக்கல் வரும்போது ஒரு 30 வினாடிகள் இரு காது துவாரங்களையும் விரல்களால் அடைத்து கொள்ளுங்கள். ஸோ உங்கள் 2 காது ஹோல்ஸையும் பார்த்தீங்கன்னா விரல் வச்சு நல்லா அடைச்சி பிடிச்சிட்டிங்க அப்படின்னா 30 செகண்ட்ஸில் விக்கல் நின்றுடும். இது கண்டிப்பாக நடக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே ஒரு சிறு கரண்டி அளவுக்கு சர்க்கரையை வாயில் போட்டு சுவையுங்கள். சர்க்கரை வாயில் வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு ஒரு சின்ன கரண்டி அளவுக்கு போட்டுட்டு அதை சுவைக்கணும், கடித்து தின்றக்கூடாது. சரிங்களா? நாக்கால் சுவைச்சு பார்த்தீங்கனாலே உங்கள் விக்கல் நின்றுடும். ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.